ஹலோ மக்களே, வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இருமலுக்கு தேங்காய் பால் செய்யறது எப்படி வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பால் செய்ய என்ன தேங்காய், இஞ்சி, ஏலக்காய். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்சா அந்த தேங்காய் பால், இஞ்சி, சுக்கு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமேவும் அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பனங்கற்கண்டு. ஸோ பனங்கற்கண்டு வந்து நாட்டு பனங்கற்கண்டு. இது ரெண்டையும் சேர்த்து தான் இப்போ நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த பாட்டில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம தேங்காய் பாலை வந்து காய்ச்ச போகிறோம். தேங்காய் பாலை காய்ச்சணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுட்டு, ஸோ தண்ணி கொஞ்சம் சூடு நம்ம கை வந்து ஆவி கையில் படுற அளவுக்கு சூடு வரும்போது அதுக்கு மேலே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருங்க. ஸோ பாத்திரத்தை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காய் பால், இஞ்சி, ஏலக்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்து கலந்துடணும். பண்ண கலர் வந்து கொஞ்சம் மங்க ஆரம்பிக்கும். ஸோ அதையும் அந்த பக்குவத்தை வச்சும் நம்ம வந்து இதை வந்து இறக்கிடலாம். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. திக்னஸ் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லை, திக்னஸ் கொஞ்சம் வந்துருச்சு. கொஞ்சம் மேலே இங்கே பாருங்கள், அந்த நுரையெல்லாம் கட்டுது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, பனங்கற்கண்டை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பனங்கற்கண்டை போட்டாச்சு. ஸோ பனங்கற்கண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ண கலர் வந்து பாருங்களேன், என்ன கலரிஷாக வரும் நம்மளுக்கு. ஸோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. நம்ம பருத்தி பால் காய்ச்சினோன்னா ஒரு கலரில் வரும்லங்க, அந்த கலரில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வடிகட்டி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து வறட்டு இருமலுக்கு வந்து ஒரு உடனடி நிவாரணம் மாதிரிங்க. இதை ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் கொடுத்தா போதும், அப்படியே கேட்கும். சளி இருந்தாலும் இறங்கிடும், இருமல் இருந்தாலும் போயிடும். தேங்காய் பாலோட நம்ம பனங்கற்கண்டை மிக்ஸ் பண்ணோம். ஜீனி வந்து இதில் சேர்க்கக்கூடாதுங்க. ஜீனி சேர்த்தோன்னு சொன்னோன்னா சளி வந்து அதிகமாக தான் வரும். ஸோ பனங்கற்கண்டு தான் சேர்க்கணும். பனங்கற்கண்டு தான் நல்லது. தேங்க்யூ.